ஹாய் ஹலோ ஹனி பிரியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இதை போல விதவிதமான கூடைகளை யூடியூப் சேனலில் பார்த்தும் இருக்கிறோம். அதை எப்படி செய்வது என்று பார்த்து செய்தும் இருக்கிறோம். குழந்தைகள் வேலைக்கு செல்பவர்கள் எல்லாம் இப்பொழுது நாம் பார்க்கின்ற மாடல்களில் நிறைய லஞ்ச் பேக் வைத்துள்ளார்கள். ஆனால் அந்த லஞ்ச் பேக்கோ 6 மாதம் அல்லது 1 வருஷத்திற்குள் பயனற்றதாக போகிறது. அதனால நாம ஏன் இந்த ஒயர் கூடை மாடல்லையே ஒரு லஞ்ச் பேக் செய்யலான்னு யோசிச்சு செஞ்சது தான் இந்த லஞ்ச் பேக் மாடல் கூடை. இந்த பியூட்டிஃபுல் லஞ்ச் பேக் கூடை பல வருஷங்களுக்கு நன்றாக இருக்கும். இந்த கூடையை நம்ம பயன்படுத்துறது கைத்தொழில் செய்யும் பெண்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால நீங்க இந்த லஞ்ச் பேக் கூடை எப்படி செய்வதுன்னு இனி வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். அதை தெரிந்து கொள்ள ஹனி பிரியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த லஞ்ச் பேக் கூடை வாங்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஆர்டர் செய்யலாம். நன்றி.